ஹலோ, சொல்லுங்க. உன் பெஸ்ட்டு நான் கடத்திட்டேன்ப்பா. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். போனவே. ஹலோ ஹலோ ஹலோ, சொல்லியா, உனக்கு என்னதான் பிரச்சனை? உன் பெஸ்ட்டை கடத்திட்டேன்ற நீ பாட்டுக்கு ஃபோனை வைக்கிற. நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளு. அவளுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கு, மூளை வளர்ச்சி கம்மி, அடிக்கடி சலதோசை பிடிக்கும், அப்பப்ப கையில கிடைச்சதை எடுத்து வாயில போட்டுக்கிட்டு வயிறு வலின்னு சொல்லி சுத்திட்டு இருப்பா. இதுவும் பத்தாம இன்னும் அவளுக்கு பிபி சுகர் ஏகப்பட்ட நோய் அவ உடம்புல மட்டும்தான் இருக்கு. போர் அடிக்கும் போதும் கையை போட்டு கிடைப்பா, அடிக்கடி பக்கத்துல இருந்தா அவங்க கழுத்தையே போட்டு கிடைப்பா. இந்த மாதிரி விதமான நோயெல்லாம் அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. சோ அதனால நீ என்ன பண்றனா, ஒழுங்கா அவங்க அப்பாக்கு கால் பண்ணி வந்து கூட்டு போய் சொல்லு. அதுதான் உனக்கு நல்லது. ஏய் எரும மாடு, அவன் அப்பக்காரனுக்கு ஃபோன் அடிச்சா ஜாலியா ஃபோனை வைக்கிறான். நீ ஒழுங்கா அப்ப வந்து கூட்டு போனா அவளை கொலை பண்ணிடுவேன். முதல்ல அது பண்ண ப்ரோ. அந்த ஜோம்பி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலான்னு பார்த்தேன். கடவுளா பார்த்து உன்னை அமுச்சு விட்டு என்னை காப்பாத்திட்ட. ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. தாண்டா கேக்குது.